உங்க குழந்தைங்க இங்கிலீஷ் படிக்கவும் பேசவும் சிரமப்படுறாங்களா? கவலையே படாதீங்க. ஸ்ரீ குரு பப்ளிகேஷன் வழங்கும் ஸ்போக்கன் இங்கிலீஷ் புக்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்துருச்சே. இனிமே எப்படி ஈஸியா இங்கிலீஷ் பேச போறாங்கன்னு பாருங்க. இந்த புத்தகத்தை வாங்கி தினமும் பயிற்சி செஞ்சாலே போதும். உங்க பசங்க இங்கிலீஷ் ரொம்ப ஈஸியா ஃபாஸ்டா பேசிடுவாங்க. தமிழ் மூலமா ஆங்கிலம் கத்துக்க இதுதாங்க சிறந்த வழி. குட்டி பசங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பள்ளி மாணவர்கள், போட்டித் தேர்வாளர்கள் மற்றும் பெரியவர்கள் அனைவருக்கும் ஏற்றது. தொடக்க நிலை முதல் மேம்பட்ட நிலை வரை புத்தகங்கள் இருக்குங்க. ஆங்கில உரையாடல்களை தமிழ்ல ஈஸியா புரிய வைக்கும் எளிய விளக்கங்கள். சரளமா ஆங்கிலத்துல பேச பயிற்சிய இன்னைக்கே தொடங்குங்க. இன்னைக்கே ஆர்டர் பண்ண உடனே கால் பண்ணுங்க 7530082001.